நல்லா கொழுப்பு மிதக்க மிதக்க குழம்ப குடிச்சுட்டு எலும்பெடுத்து கடிச்சு சாப்பிட்றவன் தான்டா இளந்தாரிப்பைய. அப்படிலாம் மட்டன் நிறைய சாப்பிட நமக்கு ஆசை இருந்தாலும் இப்பெல்லாம் டக்கு டக்குன்னு அங்கங்க ஹார்ட் பஸ்ட் ஆகிறத கேள்விப்பட்டு கொஞ்சம் பயம் வருதுல்ல. மட்டன் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா? சாப்பிடலாம்னா வெள்ளாட்டங்கறி சாப்பிடலாமா இல்ல செம்மறி ஆட்டுக்கறி சாப்பிடலாமா? ஆட்டுக்கறியை வேக வச்சு பிரியாணியா சாப்பிட்றது நல்லதா இல்ல சுக்காவா வறுத்து சாப்பிட்றது நல்லதா? இப்படி 1008 கேள்விகள் நமக்கு தோணலாம். 3 விஷயம் நாம கருத்துல கொள்ளணும். 1, மட்டனை நம்ம சமைக்கிற முறை. 2வது, ஒரு வாரத்துல எத்தனை தடவை மட்டன் எடுத்துக்கிறோம்ங்கிறது. 3வது, மட்டன் சாப்பிடுவதோட இணை உணவா வேற என்ன அதோட சேர்த்து சாப்பிட்றோங்கிறதும் முக்கியம். பொதுவா சொல்லணும்னா செம்மறி ஆட்டுக்கறி, வெள்ளாட்டுக்கறி இரண்டுலையுமே இரும்பு சத்து, ஜிங்க், கலோரிஸ், புரோட்டீன், ஊட்டச்சத்துகள், விட்டமின் B12 இது எல்லாமே இருக்கு. மட்டன்ல சிலினியம் நிறைஞ்சிருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. இப்படி 2 ஆட்டுக்கறிகளும் நமக்கு அனைத்து சத்துக்களை கொடுத்தாலும் செம்மறி ஆட்டுக்கறியில கொஞ்சம் கொலஸ்ட்ரால், கொழுப்பு அதிகம்தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மட்டனை நாம எப்படி சமைக்கிறோங்கிறது முக்கியம். அதிகப்படியான மசாலா, அதிகப்படியான எண்ணெய் ஊத்தி நல்லா வறுத்து சாப்பிடும்போது கலோரிகள் எக்கச்சக்கமா எகிருது, பிரச்சனைகளை கொஞ்சம் அதிகமா கொண்டு வருது. அதுபோல குறிப்பிட்ட கால அளவுல, அதாவது ஒரு வாரத்துக்கு எத்தனை தடவை மட்டன் சாப்பிட்றோங்கிறதும் முக்கியம். ரெட் மீட் வகையை சார்ந்த இந்த மட்டன் கறியை வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கிறது ஓகே தான். அதுவும் நமக்கு கொழுப்பு சத்து அளவா இருக்கும்போது எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். 3வதா, மட்டன் மட்டும் இல்ல, வேற எந்த நான் வெஜிடேரியன் சாப்பிட்டாலும் கூடவே நல்ல ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகளையும் சாப்பிடணும்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. கஷ்டப்படாதீங்க, ஃபைபர் கண்டென்ட்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் தான். காய்கனிகளை மட்டனோட இணைந்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. தக்காளி, கேரட், காலிஃப்ளவர், வாழைக்காய், பீன்ஸ் இது போன்ற காய்கனிகளை குழம்போட கொதிக்க வைத்து சாப்பிட்றது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா பிரியாணிக்கு வெங்காய பச்சடி வைப்பாங்க இல்லையா, வெள்ளரி, வெங்காயம் இதெல்லாம் போட்டு, அதுவும் நம்மளுடைய கொழுப்பு கரைக்க ரொம்பவே உதவுது. தஞ்சாவூர் பகுதிகளில் மட்டன் குழம்புல முள்ளங்கி சேர்த்து சமைப்பாங்க. அதற்கான காரணமும் இதுதான், கொஞ்சம் கொழுப்பை குறைக்க தான். சரி, அப்ப நம்ம மட்டன் பிரியாணியா சாப்பிடலாம்ல, அப்ப பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்டா, அளவா சாப்பிட்றது எப்போதுமே பிரச்சனை இல்லை. அதுலேயும் எண்ணெய், நெய், வனஸ்பதி போன்ற பொருட்களை எவ்வளவு சேர்த்துக்கிறோங்கிறது முக்கியம். பிரியாணி சாப்பிட்டுட்டு ஸ்வீட் சாப்பிட்றதும் கெடுதலை தான் தரும்னு சொல்றாங்க. சரிப்பா, இப்ப மட்டன் சாப்பிடலாமா வேணாமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். மட்டன் சாப்பிட்றதுனால இதயத்துக்கு நல்லதும் இருக்கு, நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்குது. ஆனா குறைபாடுகள் அதை விட கொஞ்சம் அதிகம் இருக்கு. கொழுப்பும் கொலஸ்ட்ராலும் அதிகம், நுண்ணுயிர் எதிர்ப்புகள் மற்றும் ஹார்மோன்கள் வேலை செய்யறதை தடுக்குது. அதோட ஒரு சிலருக்கு அலர்ஜியும் ஏற்படுத்துது. அதனால எப்போதுமே நம்மளுடைய சீரான உணவுல ஒரு ஆரோக்கியமான பகுதியா வாரத்திற்கு ஒரு முறை மட்டன் சேர்த்துக்கலாம். அதிகப்படியான உடல் உழைப்பு செய்யறவங்களும் ரெகுலரா எக்ஸசைஸ் செய்து பாடியை ஃபிட்டா வச்சிருக்கிறவங்களும் வாரத்திற்கு கொஞ்சம் அதிகமாக கூட மட்டன் எடுத்துக்கலாம். கொஞ்சம் மாரல் ஆஃப் தி ஸ்டோரி, மட்டனை மிதமா எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் அண்ட் ஹிஸ்டரி தெரிஞ்சுக்கிறதுக்கு சூரியன் எக்ஸ்பிளைன்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்க.